ஹாய் காய்ஸ், நேற்று நம்ம ரெகுலர் கஸ்டமர் ஒருத்தவங்க ஃபோன் பண்ணி சம்மர் ஸ்டார்ட் ஆகுது, ஸோ ஏசியை வந்து சர்வீஸ் பண்ணணும்னு சொல்லி கூப்பிட்டுருந்தாங்க. நம்மளோட சர்வீஸ் டீமை வந்து கஸ்டமர் வீட்டுக்கு அனுப்பிச்சி விட்ருந்தோம். அவங்க செக் பண்ணிவிட்டு வந்து பார்த்திங்கன்னா உள்ள ஒரு ப்ளோயரு, காயில் எல்லாமே வந்து டஸ்ட்டு ரொம்ப அதிகமாக இருந்தது. கஸ்டமர்கிட்ட வந்து ஜென்ரலாக சர்வீஸ் பண்ணலாம், இல்லைனா ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக கழட்டி வாட்டர் வாஷ் பண்ணலான்னு கேட்கும்போது வந்து என்னென்னா, கஸ்டமர் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக கழட்டி எடுத்து வாட்டர் வாஷ் பண்ணிடுங்க, ஏன்னா என் வீட்டில் சின்ன குழந்தை இருக்குது, ஸோ அதனால் கம்ப்ளீட்டாக கழட்டி எடுத்து வாட்டர் வாஷ் பண்ணி கொடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் நம்ம டீம் வந்திங்கன்னா கம்ப்ளீட்டாக ஏசி, காயில், ப்ளோயர் எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணி ஃபுல்லாக வாட்டர் வாஷ் பண்ணிவிட்டு பக்காவாக எல்லாம் காய வச்சுட்டு அதே மாதிரி நல்லா ஃபிட் பண்ணி கொடுத்துட்டாங்க. இதுபோல் சர்வீஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா சண்முகம் யாருக்குன்னு கால் பண்ணுங்கள். தேங்க்யூ காய்ஸ்.